வாங்க நண்பர்களே, போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பாடம் பொது அறிவு. இந்தியாவின் தேசிய கீதம் யார் எழுதியது? ரவீந்திரநாத் தாகூர். தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம் எது? கோயம்புத்தூர். மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? தோல். உலகில் கடல்களே அதிகம் கொண்ட கிரகம் எது? பூமி. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படுபவர் யார்? சச்சின் டெண்டுல்கர். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் பரப்பளவில் எது? ராஜஸ்தான். பசுமை புரட்சியின் தந்தை யார்? எம்.எஸ். சுவாமிநாதன். தமிழ்நாட்டில் அதிக நீளம் கொண்ட நதி எது? காவிரி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? ஹாக்கி. For more videos, subscribe.